guys, welcome to Thillamolu channel. இன்னைக்கு டைப் மிஷினில் எப்படி பேப்பர் செட் பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதிரி A4 ஷீட் வந்து 2 எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கோங்க. வச்சு ஒழுங்காக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணக்கப்புறமா இந்த சைடில் இருக்கிற இந்த ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று இருக்கும், அதை வந்து கீழே பக்கம் தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு ஸ்கேலை வந்து இப்படி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் உள்ள கார்னர்ஸையும் ஒன்று போல் வச்சுக்கோங்க. 2 ஷீட்டில் உள்ள கார்னர்ஸையும் ஒன்று போல் வச்சுட்டு அப்புறம் ஒரு 4 கார்னர்ஸ் இருக்கும், அந்த 4 கார்னரையும் ஒன்று போல் வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக 0 கிட்ட வச்சுக்கோங்க. லைனை 0 கிட்ட வச்சு சைடில் இருக்குல்ல, இதை வந்து இப்படி மேலே தள்ளிக்கோங்க. அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு டைப்பில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டைப் மிஷினில் நம்ம அழகாக பேப்பர் வந்து செட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து டைப் மிஷின் எக்ஸசைஸை வந்து சீரீஸ் மாதிரி போட போகிறேன், அதையும் தொடர்ந்து பார்த்துக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.